जीवी जागो गौर चंद बोले कट निद्र जाओ माया पिसासीर कोले जीवी जागो गौर चंद बोले हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय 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 गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपादा गुरुदेव जय प्रभुपादा गुरुदेव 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 जय प्रभुपाद गुरुदेव। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण हरे कृष्ण माताजी। லாஸ்ட் வீக் வந்து நம்ம ரெண்டு பேராகிராஃப் தான் பார்க்க முடிஞ்சது, ஸ்லோகம் முடிச்சுட்டு. இன்னைக்கு வந்து மற்றதுல இருந்து பார்க்க மங்களாச்சரண் பாடிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया साक्षादुन्मीलितमेन तस्मै श्रीगुरवे नमः। हे कृष्णा करुणसिन्धो दीनबन्धो जगत्पति गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे हे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्णा நம்ம teachings of Queen Kunti first chapter 8th chapter நம்ம பண்ணிருக்கோம். Let there be calamities, அதாவது ஆபத்துக்கள், துன்பங்கள் எனக்கு தொடர்ந்து வரட்டும் அப்படின்ட்டு குந்தி தேவியோட பிரார்த்தனையா இங்க இருந்து வச்சிருக்காங்க. அதுதான் நம்ம வந்து பார்க்க போறோம். மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, நீங்க புக் வச்சுட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல? ஆமா மாதாஜி. நீங்க அந்த எந்த பேராகிராஃப் மாதாஜி? என்ன புக் மாதாஜி? இது குந்தி புக். குந்தியின் போது அறியாமை இரண்டாவது பேராகிராஃப். அறியாமை கடலை கடப்பதற்குரிய அது படிக்கிற மாதாஜி? படிங்க. அறியாமை கடலை கடப்பதற்குரிய படகாக கருதப்படும் பகவானின் திருவடி தாமரையை சரண் புகுந்தோர் ஒரு கன்றுக்குட்டியின் புலம்படியில் தேங்கியுள்ள நீரை தாண்டுவது போல் மிக எளிதாக விடுதலை பெறுவர். அப்படிப்பட்ட பகவானின் பரமதாமத்தில் வாழ்வதற்கு உரியவர்கள் ஆவர். ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து நிறைந்த இடத்தில் அவர்களுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. இப்பௌதீக உலகமானது துன்பங்கள் நிறைந்த அபாயகரமான இடம் என்று பகவானால் பகவத்கீதையில் சான்றிதழ் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த இடம் இந்த இடம் துன்பமயமானது என்பதை அறியாமல் மதியற்றோர் அத்துன்பங்களை சரி செய்வதற்கான திட்டங்களை தீட்டுகின்றனர். அவர்களுக்கு துன்பங்களின் நிழவற்றதும் முற்றிலும் இன்பமயமானதுமான பகவானின் உறைவிடத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆகையால் புத்திமானின் கடமையாவது எல்லா சூழ்நிலைகளிலும் நிச்சயம் வந்துரும் துன்பங்களினால் கலனப்படாதிருத்தலாகும். தவிர்க்க முடியாத எல்லா வகையான இடர்பாடுகளினாலும் ஒருவன் துன்புற்ற போதிலும் அவன் ஆன்மீக உணர்வில் வளர்ச்சி பெற வேண்டும். ஏனென்றால் மனித வாழ்வின் குறிக்கோள் அதுவே ஆகும். ஜீவாத்மாவானது எல்லா விதமான பௌதீக துன்பங்களும் தொடர்ந்தது. ஆகவே துன்பம் என்பது ஒரு மாயை. தன்னை புலி தாக்குவதாக கனவு கண்டு ஒருவன் அத்துன்பத்தினால் கதறி அழலாம். உண்மையில் அங்கே புலியும் இல்லை, துன்பமும் இல்லை. குந்தி மைந்த குளிர், வெப்பம், சுகம், துக்கம் என்பதின் நிலையற்ற தோற்றமும் உரிய காலத்தில் அவை மறைவதும் குளிர் மற்றும் கோடை காலங்கள் தோன்றி மறைவதும் போன்றதாகும். அவை புலன்களின் உணர்ச்சியிலிருந்தே உண்டாகின்றன. வரத குல தோன்றலே அவற்றினால் பாதிக்கப்படாது ஒருவன் அவற்றை பொறுத்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இதுல வந்து சொல்றாங்க முக்காவாசி என்ன அப்படின்னா, இந்த
மெட்டீரியல் வேர்ல்டு, அதாவது ஜட பூமி வந்து துன்பங்கள் நிறைந்தது. அதான் துக்காலே சாஸ்வதம் அப்படின்றது பகவத்கீதையிலே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து யாரெல்லாம் வந்து பகவானை பத்திய அறிவில்லாதவர்களோ அவங்க எல்லாருமே வந்து என்ன அப்படின்னா தே ஆர் நாட் ப்ரிப்பேர்டு. எதுக்கு ப்ரிப்பரேஷன் இல்லை அப்படின்னா, நம்ம அடுத்தது எங்க போக போறோம் அப்படின்றது அந்த ப்ரிப்பரேஷனே வந்து இல்லாத இருந்துட்டு இருக்காங்க. இதான் வந்து பாகவதத்துல வந்து கலியுகம், அதாவது 12வது அத்தியாயத்துல 12வது ஸ்கந்தத்துல வந்து இந்த கலிபுருஷருடைய முற்றிய நிலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க. ஸோ இதான் வந்து அவர் சுகதேவ கோஸ்வாமி வந்து வயிற்றுல இருக்கும் போதே வந்து வியாச முனிவர் வந்து இது வந்து தன்னோட மனைவிக்கு வந்து சொல்லிட்டு இருக்கும் போது அதெல்லாம் கேட்ட உடனே அவருக்கு வந்து ரொம்ப பயம் எடுத்து போயிடுது. ஐயோ, கலியுகம்னா இப்படிதான் இருக்குமோ, துன்பங்களா நிறைந்திருக்குமோ அப்படின்னு நினைச்சுட்டு அவர் வெளியே வர்றதுக்கு இருந்தாரு. சோ அந்த மாதிரியான துன்பங்கள், எப்படியான துன்பங்கள் அப்படின்னா வந்து இப்போ வந்து ஜடபூமியில நம்ம இந்த கலியுகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு வயசு வந்து 100 அப்படின்ட்டு வச்சுட்டு இருக்கோம். ஆனா நம்மளுக்கு என்ன பண்றோம், 100 வயசு வரைக்கும் யாராவது நிறைய பேர் இருக்காங்களா? ஆயுள் ஏன் குறையிறது? கிருஷ்ணா, 100 வருஷம் வரலையும் நிறைய பேர் இருக்கிறது இல்ல மாதாஜி. அதான் ஆயுள் ஏன் குறையிறது? பாவங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதனாலதான். அது இந்த காலத்துல லைஃப் ஸ்டைலே மாறி இருக்கு மாதாஜி. நிறைய பதஞ்சலி முனிவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மனுஷ காமயேஷ குரோதேஷ 2வது அத்தியாயத்துல வருது இல்லையா, காமயேஷ குரோதேஷ ரஜோகுணம், அதை பத்தி இது சொல்றாங்க. ரஜோகுணத்தோட இது தன்மையே வந்து காமயேஷ, காமம் குரோதம் ரெண்டுமே வந்து ஒரு மனிதனோட ஆயுளை வந்து குறைக்கும் அப்படின்றாங்க. ஒரு தரம் கோவப்பட்டோம் அப்படின்னா பதஞ்சலி முனிவரோட இது கூற்றுப்படி ஒரு 12 நிமிஷம் வந்து உங்களோட ஆயுள்ல இருந்து குறையறதும், 12 நிமிஷம் குறையிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ நம்ம வந்து ஈஸியா வந்து சொல்லிடலாம், யாரெல்லாம் வந்து ரொம்ப கம்மியா வாழறாங்களோ அவங்க எல்லாம் ரொம்ப கோவப்படுவாங்க போல் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். சில சமயம் வந்து வயசாயிட்ட அப்புறம் சில பேர் வந்து கோவப்பட மாட்டாங்க, சில சமயம் வந்து சின்ன வயதுல இருக்கும்போது ரொம்ப வந்து கோவப்படுவாங்க. அதெல்லாம் வந்து நிறையவே வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதான் அந்த இங்க வந்து இப்ப வந்து யாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய லோகம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, அங்க வந்து வயோதிகமே இருக்காது, துன்பமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம வந்து போய் தினம் ஓடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனா இந்த பூலோகத்துல நம்ம கண்டிப்பா ஒன்னொன்னு ஒவ்வொருத்தரும் ஓடணும். பணக்காரன்னா கார்ல ஓடுறான், நம்ம நடுத்தர மக்களும் அடித்தள மக்களும் என்ன அப்படின்னா நடையால ஓடிட்டு இருக்கா, வேலைக்காக வந்து ஓடிட்டு இருக்கா. இங்க பார்த்தாலும் வந்து ஒரு ஓட்டம் தான் இருக்கு. இந்த பணத்தால நிம்மதி இருக்கா அப்படின்னு வரும்போது அதுவும் இல்லை. சோ இந்த பணம் அப்படின்னு வரும்போது ஒரு ஸ்டோரி ஞாபகம் இருக்கு. நச்சிகேத்தர் பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேட்டிருக்கீங்களா? நச்சிகேத்தர் நம்ம பாகவதத்துல கூட வரும். நச்சிகேதாஸ் அவர் வந்து என்ன பண்றாரு, அவருடைய அப்பா சின்ன வயசுல, அவ அப்பா நச்சிகேத்தர் சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க அப்பா வந்து யாகங்கள்லாம் வந்து பண்ணுவாங்க. நிறைய யாகங்கள்லாம் வந்து பண்ணும்போது அவரு கேட்பாரு, என்னப்பா இப்படி பசுக்கெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பாரு இல்லையா? இல்ல அதான் நிறைய வந்து இப்ப இவங்க பிராமணர்களை வச்சு வேதெல்லாம் வந்து சொல்லுவாரு. சொல்லிட்டு அவங்க முடிச்சிட்ட அப்புறம் அவங்களுக்கு வந்து தட்சணம் எல்லாம் கொடுத்து அனுப்பணும் இல்லையா. தட்சணம் எல்லாம் கொடுத்து அனுப்புறதுக்கு அவர் வந்து என்ன அப்படின்னா பணம் வந்து ஜாஸ்தி கொடுக்க மாட்டாரு. அது பழம் வந்து என்ன மாதிரி பழம்னா, அது வந்து நம்பனா அதை தூக்கி போட்டுடுவோம். ஆனா அவர் தூக்கி போடாத அது வந்து இந்த இவங்களுக்கு தட்சணையா கொடுக்கணும்னு வச்சுட்டு இருப்பாரு. கொஞ்சம் அழுகின பழம், கொஞ்சம் நசுங்கின பழம், அப்புறம் வந்து சாப்பாடு இது கூட பிரசாதம்ன்றது கூட அவர் வந்து தரமாட்டாரு. பணம் அப்படின்றது கூட அவர் வந்து தரமாட்டாரு. பசுக்கள் அப்படின்னா ஆமா, பசுக்கள்னா கூட ரொம்பவே வந்து வீக்கா இருக்கும். அந்த இது அப்படியே தூரத்துக்கு போடுற மாதிரி இருக்கும் அந்த பசு. அந்த மாதிரியான பசுக்கள் தான் வச்சு கொடுக்குறாரு. அவ அப்பா கிட்ட அவங்க பிராமணர்கள் எல்லாம் இருக்கும் போதே அவர் வந்து அவ அப்பா கிட்ட கேட்கிறேன், ஏன்பா இந்த மாதிரி நீ வந்து கொடுக்குற, பணம் வந்து நீ கொடுதானே, ஏன் அப்படி வந்து கஞ்சத்தனம் பண்ற அப்படின்னு. ரொம்ப பேசின உன்னை யமனுக்கு தானமா கொடுத்துருவேன் அப்படின்றாரு அவரு. அப்படின்ன உடனே சரி நான் தானமா போறேன் அப்படின்ட்டு நேரம் வந்து அவர் யமலோகத்துக்கு போறாரு. நச்சிகேத்தர் சின்ன பையன்தான். நச்சிகேத்தர் போயிட்டு யமதர்மராஜ்கிட்ட வந்து சொல்றாரு,
நீங்க வந்து என்னோட அப்பாவோட தொல்லை தாங்க முடியல, நீங்க அவருக்கு நிறைய பணத்தையாவது கொடுங்க. ஏன் அப்படி ஒரு ஒரு கருமித்தனம் வந்து இருக்கு அவர்கிட்ட, பணமாவது நிறைய கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவர் வந்து சரி ஓகே நான் தரேன் அப்படின்னாரு. அப்புறம் வந்து ரெண்டாவதா அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இந்த யாகங்கள்லாம் வந்து பண்றாங்க, இந்த யாகத்தை வந்து எனக்கு எப்படி பண்றதுன்னு நீங்க வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்க யம தர்மராஜா அப்படின்னு. ஆஹா, அதுக்கு என்ன நான் சொல்லித்தரேன். ஏன்னா யாகத்துக்காக என்ன பண்றாரு, வெளியில இருக்க பிராமணர்கள்லாம் வந்து கூப்பிடுறாரு, அவங்களுக்கு சரியா தட்சணை கொடுக்கறது கிடையாது, அவங்களுடைய சாபல்லாம் தான் இவருக்கு வந்து விழும், அதெல்லாம் எனக்கு தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக அந்த யாகத்தை எனக்கு சொல்லி கொடுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சரி சொல்லித்தரேன் அப்படின்னு. மூன்றாவதாக ஒரு கேள்வி என்ன சொல்றாரு கேட்கிறாரு அப்படின்னா, யம தர்மராஜா வந்து இந்த யம தர்மராஜா சொல்லுங்க, இந்த உடல்கள்லாம் இந்த உயிர் வந்து உடலை விட்டு பிரிஞ்சிட்ட அப்புறம் அது எங்க போறது, என்ன பண்றது, அதுக்கு வேற என்னெல்லாம் அது அது இறந்த பின் அது என்னெல்லாம் நடவடிக்கைகள் அங்க வந்து பண்ணோம், அது எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஐயோ நான்லாம் இது வந்து சொல்லவே இது தெரியவே தெரியாது எனக்கு, எப்படி என்ன பண்றது இப்போ இது பண்றதுலாம் எனக்கு தெரியாது அதை பத்தி எல்லாம் அப்படின்னு. இல்ல இல்ல எனக்கு கண்டிப்பா வந்து தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்ட்டு ரொம்ப பிடிவாதம் வந்து பிடிக்கிறாங்க அவரு நச்சிகேதர். அப்போ அவர் வந்து சொன்னாரு, அவரு எனக்கு இதை பத்தி தெரியாது, ஈவன் தேவர்களுக்கு எல்லாம் கூட இதோட பதில் வந்து தெரியாது, ஒருத்தர் இறந்த பின்ன அவருக்கு அந்த உடல் என்ன அந்த இது ஆத்மா என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்றதெல்லாம் தேவர்களுக்கே வந்து தெரியாது, அது அது வந்து பகவானுக்கு தான் வந்து தெரியும் அப்படி இதெல்லாம் வந்து சொல்றாரு. அதுக்கும் வந்து அவன் இது பண்ணல. சோ அதை பேஸ் பண்ணிதான் அந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதில் பேஸ் பண்ணி அந்த கத்த உபநிஷத் வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரிகேட்டான கேள்விகள் வந்து நம்ம எல்லாருக்குள்ளயுமே வந்து எழும்பும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ அது வந்து என்ன அப்படின்னா எதனால அந்த மாதிரி ஆறுதுன்னா, நம்ம இந்த பூலோகம் வந்து நிறைய வந்து துன்பங்கள் வந்து நிறைந்தது. ஸோ அதுக்கு துன்பத்துக்கு இதுல இருந்து போகணும் அப்படின்னா அது இவர் வந்து கேட்கிறாரு, என்ன பகவான்கிட்ட போய் கேட்கிறாரு, பேர் யாருன்னு மறந்து போயிடுச்சு. ஸோ அவர் போய் கேட்கிறாரு, ரொம்ப துன்பமா இருக்கு, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ட்டு போய் கேட்கிறாரு, ஒவ்வொருத்தண்டியா கேட்கிறாரு. நாரதர் என்ன சொல்றாரு, நீ என்ன பண்ற, அப்படியே படுத்துக்கோ, உன் காதல வந்து அப்படியே வந்து கிருஷ்ண நாமத்தை வந்து அப்படியே கரைச்சி விடுறேன் நானு, அதை வாங்கிக்கோ, உள் வாங்கிக்கோ, அதை நீ தியானம் பண்ணு, அதே நடிச்சுட்டே இரு, நீ வந்து உன்னோட உயிர் வந்து போனாலும் நீ வந்து நேரம் பகவான் கிட்ட போய் சேருவ, இதுதான் வந்து ஒரு சிறந்த வழி இந்த பூலகத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு அவரு. சோ இதுதான் வந்து ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் வந்து சஃபரிங்ஸ் வந்து இருந்துட்டேதான் வந்து இருக்கு, எதுலயுமே வந்து நிம்மதி வந்து இல்லாத இருக்கு. ஸோ எங்க போனாலும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு அதிருப்தி அப்படின்றது இருக்கு, எதுலயுமே ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாம இருந்து சாட்டிஸ்பாக்சனே கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த முடிய வச்சுன்னு என்ன பண்றாங்க நிறைய பேரு, ஜென்ஸா இருந்தேன்னா முதல்ல எல்லாம் வந்து சாதாரண இந்த முடியா இருந்தது, நிறைய வந்து கேட்டா என்ன ஜில்பா மாதிரி எல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க, பேண்ட்டை கூட அப்படிதான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, லேடிஸும் அப்படிதான். சோ அது மாதிரி ஒன்னொன்னா வந்து எதுல சந்தோஷம் கிடைக்கும் எதுல சந்தோஷம் கிடைக்கும், எதுலயுமே சந்தோஷம் கிடைக்கல அப்படின்றதுக்காக தான் இது இந்த ஜட பூமியில வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து நிகழ்ந்துருக்கு. இப்பவே இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அந்த பாகவதத்துல வந்து சொல்றது, பிற்காலத்துல கலி வந்து முற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்பவே வந்து இதெல்லாம் வந்து வயசெல்லாம் வந்து கம்மியாயிட்டு இருக்கு. அப்ப வந்து 25-30 வயசு தான் வந்து மனிதர்கள் வந்து உயிர் வாழ்வார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பொறுமை அப்படின்றது கிடையாது. இப்பவே வந்து நிறைய பேருக்கு வந்து பொறுமை வந்து இருக்கிறது இல்ல. அது பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சின்ன பசங்க ஒரு 8 வயசு 10 வயசுக்குள்ளேயே அவங்க வந்து பூ பெய்துடுறாங்க. சோ இதெல்லாமே வந்து நல்லது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுதான் இங்க வந்து இந்த இதுல வந்து இவர் குந்தி தேவியும் இதான் வந்து சொல்றாங்க, எப்ப பார்த்தாலும் வந்து துன்பமா இருக்கு, இந்த துன்பத்தை நான் எப்படி வந்து ஓவர் கம் பண்றது அப்படின்றதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ அதான் ஒருத்தர் வந்து நினைக்கிறாரா, a man may see a tiger swallowing him in a dream and he may cry for his calamity. ஒரு இது புலி வந்து அவரை வந்து துரத்துற மாதிரியே வந்து அவர் வந்து கனவு கண்டாரா. ஆனா அங்க நிஜத்துல வந்து புலியும் கிடையாது துன்பமும் கிடையாது, ஆனா இவனே வந்து அதை யோசிச்சு அது துன்பத்தை வந்து வாழ வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே வந்து சொல்றேன், சரி சில பேருக்கு வந்து கவலையே கிடையாது, ஆனா கவலையே இல்லையன்றதுக்கு கவலைப்படுவாங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை விடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிவோஷன் சர்வீஸ்ல என்கேஜ் பண்ணணும் அப்படின்றதுதான் இங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்து. கிருஷ்ணா.
மனவளக்கலையில சொல்லுவாங்க மாதாஜி, ஆமா. ஆசை சீரமைப்பு, சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், இந்த 3 தான் மெயின். நம்ம கவலைப்பட்டு என்ன செய்ய போறோம்? கோவப்பட்டு நம்ம உடம்புதான் போகும், மற்றவங்களும் அதனால அவங்களுக்கும் பயன் இல்லை. ஆசை வரலாம், ஆனா அதுக்கும் சீரமைக்கணும். அது நமக்கு இது தேவையா அப்படிங்கிறது. ஓவராவும் ஆசை. சோ நம்மளுக்கு இங்க அதுதான் சொன்ன, நிறைய இருமைகள் இருந்துட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் இருமை வச்சு திருப்தியா வாழ்றதுக்கு கத்துக்கிறோம். திருப்தின்றது இல்லாதபடி இருக்கு. அதுதான் ஒருத்தருக்கு இவ்வளவுதான் செல்வம் அப்படின்னு குறிப்பிட்டு இருக்கும்போது, அந்த செல்வத்தை விடுத்து நான் இன்னும் தேடிட்டு இருந்தேன் அப்படின்னா, எனக்கு, என் பையனுக்கு, என் பேர பையனுக்கு, என் கொள்ளு பேரனுக்கு, என் எள்ளு பேரனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொத்து சேர்த்து வைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. இது அத்தனையும் இன்னொருத்தரோட அது என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு இவ்வளவுதான் அப்படின்னு நிர்ணயிக்கும் போது நம்ம எக்ஸ்ட்ராவா நம்ம சேர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம மத்தவங்களோட சாப்பாட்டை நம்ம அபகரிக்கிற மாதிரி. அதுவே ஒரு பெரிய பாவம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த பாவத்துல தான் அந்த கருட புராணத்துல சொல்லிருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் வியாதிகள் இப்படி வருது. இதுதான் என்ன சொல்றாங்க, இந்த ஜடபூமியில இது ரெண்டுமே ரொம்ப முதல் 2 தூதுவர்களை அனுப்புவாராம் யமன். யார் 2 தூதுவர் அப்படின்னா, ஒண்ணு நர முடியும், தலை நரைக்க ஆரம்பிக்கும். அதுவே ஒரு சிக்னல். நீ உன்னுடைய ஆசையை விடு, நீ பகவானை கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிக்னல் கொடுப்பாராம். அதை நம்ம என்ன பண்றோம், அதை டையால மறைச்சிடுறோம் அப்படின்ட்டு சொல்றோம். எனக்கு வயசே ஆகல அப்படின்ற மாதிரி நம்ம இது பண்ணோம். என்ன ஊர் உலகத்தை எல்லாரும் ஏமாத்த முடியும், பகவானை ஏமாத்த முடியுமா அப்படின்ட்டு கேட்கிறாரு. அது ஏமாத்தவே முடியாது. அடுத்தது என்ன அப்படின்னா, இன்னொருத்தர் யார் அனுப்புவான்னா, அதான் ஓல்டேஜ்னால என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மூட்டுக்கள் கிட்ட எல்லாம் வலி அடிக்கும். ராத்திரி படுத்துக்கும் போது நல்லா இருக்கும், காலையில எழுந்திருக்கும் போது அங்க வலி இங்க வலி அப்படின்ற மாதிரி இருக்கும். இதெல்லாமே ஒரு ரிமைண்டர், நம்மளுடைய we are very close to the death அப்படின்றது. இதுவே ஒரு எச்சரிக்கையாக நம்ம எடுத்துக்கொண்டு நம்ம அடுத்தது வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும், இன்னும் இருக்க போறது கொஞ்ச நாள், கொஞ்சம் வருஷங்கள் தான் இருக்க போறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடுது அப்படின்னா, நமக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை சீரமைக்கணும் அப்படின்ட்டு சொல்றோம். அதுதான் இந்த இதுல நடக்கிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான துன்பங்கள் இருக்கக்கூடியது நம்ம நம்ம டிவோஷன் சர்வீஸ்ல நம்மளுடைய பாதையை வகுக்க வேண்டும் அப்படின்ட்டு சொல்றோம். ஹரே கிருஷ்ணா. இது படிச்சுட்டல நீங்க? படிக்கல மாதாஜி. அமெரிக்காவில் சில சமயம் காலையில் பயங்கரமாக குளிரும். அது ஒருவனது காலை நீராட்டத்திற்கு சிறிது துன்பம் விளைவிக்கலாம். அதற்காக நித்திய கடமையான காலை குளியலை பக்தர்கள் நிறுத்திவிட முடியுமா? இல்லை. என்னதான் குளிர் வீசினாலும், அதனால் சிறிது துன்பம் நேர்ந்தாலும் அவர்கள் தினமும் கண்டிப்பாக குளிக்க வேண்டும். இதுவே தபஸ்ய அல்லது தவம் ஆகும். தபஸ்ய என்றால் இவ்வுலகில் பல்வேறு ஆபத்துக்கள் மற்றும் துன்பங்களுக்கு மத்தியில் நாம் நமது கிருஷ்ண உணர்வு பாதையில் தொடர்ந்து நடைபோட வேண்டும் என்று பொருள். இதுவே தபஸ்யா அல்லது வாழ்வின் துன்பங்களை முன்வந்து ஏற்றுக்கொள்வதாகும். சில சமயம் தபஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம அதுதான் 17வது அத்தியாயத்துல சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா நம்மளுடைய ஆஸ்டிரிட்டின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த தவங்கள் கண்டிப்பா பண்ணணும் அப்படின்றாங்க. நீ என்ன நிலையில இருந்தாலும், நம்ம ஏழ்மையான நிலையில இருந்தாலும் சரி, உயர்ந்த நிலையில இருந்தாலும் சரி, இல்ல நடுத்தர நிலையில இருந்தாலும் சரி, இந்த தபஸ் கண்டிப்பா அதுதான் இங்க இன்செஸ்ட் பண்றது. அடுத்தது சில சமயம் தபஸ்யின் கடுமையான விரதங்களை அனுஷ்டிப்பவர்கள் கோடை காலத்தில் கொளுத்தும் வெயிலில் தங்களை சுற்றிலும் நெருப்பினை வளர்த்து கொண்டு அதன் நடுவில் அமர்ந்து தியானம் செய்வர். அதுபோல் குளிர்கால குளிர்ச்சியில் அவர்கள் தங்கள் கழுத்து வரை தண்ணீரில் நின்று கொண்டும் தியானம் செய்வர். இந்த விரதங்கள் தபஸ்யின் கடுமையான முறைகளை குறிப்பிடப்படுகின்றன. ஆனால் பகவான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு அது போன்ற கடுமையான அனுஷ்டானங்களை அளிக்கவில்லை. மாறாக அவர் பாடுதல், ஆடுதல், பகவான் கிருஷ்ணருக்கு படைக்கப்பட்ட பிரசாதத்தினை உணல் என்னும் மென்மையான முறைகளை அளித்துள்ளார். நாம் மிகவும் இழிந்தவர்களாக இருப்பதால் இந்த தபஸ்யனை கூட நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த வகையான தபஸ்யை செய்வதற்கு எளிதாகவும் இனிமை அளிப்பதாகவும் இருந்த போதிலும் சுசுகம் கருத்தும் அவ்வியம் இன்று வரை நாம் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக நாம் தெருவில் கிடந்து அழுவதற்கு கூட தயாராக இருக்கின்றோம். சிலர் தெருக்களிலேயே மது அருந்தவும், உடலுறவு கொள்ளவும், வாழ்க்கை நடத்தவும் செய்கின்றனர். அதற்கு என்ன செய்ய முடியும்? கிருஷ்ண பக்தி இயக்கம் எல்லா வசதிகளையும் வழங்குகின்றது. அதனால் பொதுமக்கள்
பொதுமக்கள் இங்கு வந்து அமைதியுடன் வாழலாம், கிருஷ்ண பிரசாதத்தை உண்ணலாம், மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் மக்கள் இதனை ஏற்றுக்கொள்வதில்லை. இதற்கு பெயர்தான் துரதிருஷ்டம் என்பது. அதனால் தான் சைத்தன்ய மகாபிரபு நான் அரே கிருஷ்ணா வென்று ஓதுவதில் பற்று வைக்காத அபாகியசாலி ஆவேன் என்று கூறுவதன் மூலம் இக்கால மக்களை படம் பிடித்து காட்டுகிறார். பகவான் சைத்தன்யர் பின்வருமாறு பிரார்த்திக்கிறார். நியமித மரணேன காலஹ ஏதாத்ருஷி தவ கிருபா பகவன் மமாபி துர்தைவம் ஈத்ருஷம் விகாஜனினானுராகஹ. படித்தா மதாஜி? சோ இதுதான் வந்து சொல்றாங்க. சோ இந்த இதுல வந்து கிருஷ்ண பக்தியை வந்து எப்படி வளர்த்து கொள்ளணும் அப்படின்றது, கிருஷ்ண உணர்வுல நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது இங்க வந்து சொல்றாங்க. அதான் எல்லாம் ரொம்ப எளிமையான வழி. நம்ம வந்து இந்த ஜட பூமியில நம்ம எப்படி வந்து கிருஷ்ணரிடம் செல்வது அப்படின்றது, எல்லா துன்பங்கள்ல இருந்து நம்ம எப்படி விடுபடுறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எப்படி விடுபடுறது அப்படின்னா கிருஷ்ண பக்தி, அதாவது மகா மந்திரத்தை வந்து சொல்றது, அவருடைய ஞாபகமா வந்து மகா மந்திரம் சொல்றது. சைத்தன்ய மகாபிரபு சொல்றதே என்ன அப்படின்னா, நீங்க வந்தா அப்படின்னா ஆடலாம், பாடலாம், கீர்த்தனெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் வந்து அதை வந்து காது கொடுத்து வந்து கேட்கறதே கிடையாது. இதுதான் வந்து சொல்றது. அவங்களுக்கு வந்து என்னதான் சொன்னாலும் சில பேர் வந்து ஏற்கிறது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அது அவங்க துரதிருஷ்டசாலிகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கிருஷ்ண பக்தி கிருஷ்ண உணர்வு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பக்தியில இருந்தா அப்படின்னா எல்லா வசதிகளும் வந்து கிடைக்கிறது. இல்ல நம்மளுக்கு வந்து அதுல ரொம்ப உறுதியாக இருந்தோம் அப்படின்னா கிருஷ்ணரே வந்து என்ன பண்றாரு, பகவத்கீதையில தான் வந்து சொல்றாரு, நீ வந்து உறுதியாக என்னிடம் நீ சரணடைந்தால் உன்னையும் காப்பேன், உன்னுடைய சொத்துக்களையும் நான் காப்பேன் அப்படின்ட்டு பகவான் வந்து உறுதி அளிக்கிறார். அதுதான் வந்து தூய பக்தின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 8வது அத்தியாயத்திலே அதுதான் வந்து சொல்றது பகவத்கீதையில. ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த யோகிகள் ஞானிகள் எல்லாருமே வந்து தூய பக்தியில இருக்கிறதுனால அவங்கள நான் ரொம்பவே விரும்புவேன். ஏன் விரும்புறேன் அப்படின்னா, அவங்க என்கிட்ட வந்து ரொம்ப விருப்பம் இருக்கிறதுனால நான் அவங்களை வந்து விரும்புவேன் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து உத்தரவாதம். அதுதான் வந்து இந்த ஜட உலகத்துடைய துன்பங்களை வந்து எப்படி நம்ம வந்து ஓவர் கம் பண்றதுதான் வந்து இந்த இதுல வந்து சொல்றேன். அதேதான் வந்து குந்தி தேவியும் அதுதான் வந்து சொல்றாங்க. பகவானை வந்து நினைச்சுட்டு இருப்பேன் இல்லையா, உன்னை நீ துன்பம் வந்தது அப்படின்னா பகவான் வந்து நினைப்போம் அப்படின்றது. யாரா படிக்கிறீங்களா? யாராவது இங்கிலீஷ் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. எந்த பேராகிராஃப்? இங்க இது ஆன் தி பேட்டில் ஃபீல்ட் ஆஃப் குருக்ஷேத்ரா. அது நம்ம பகவான் சைத்தன்யர். ஒரு நிமிஷம் வந்து வாசிக்க மாதாஜி, ஒரே நிமிஷம். இருக்கு மாதாஜி. இது வந்து முடிஞ்சுட்டா? இது முடிஞ்சிடுது. சிஷ்டாஷ்டகம் அடுத்தது கிருஷ்ணா த டிரான்சென்டென்டல் ஹோலி நேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. Krishna, the transcendental holy name of God, has all potencies. Lord Chaitanya said, Krishna has unlimited potencies, and similarly in the holy name of Krishna, there are unlimited potencies. Krishna has thousands and thousands of names, of which the name Krishna is the chief, and there are no hard and fast rules for chanting. It is not that one must chant at a certain time. No. At any time one may chant. Furthermore, Krishna's name is identical with Krishna himself. Therefore, the holy name of Krishna is Krishna. We should not think that Krishna is living in his abode, Golaka Vrindavan, and that his name is different from him in the material world. Of course, in the material conception, a name is different from the fact it represents. But in the absolute world, there are no such differences. The name is as potent as Krishna is. We have a tongue, and if we use this tongue to chant Hare Krishna, we shall immediately come directly in touch with Krishna.
because the name Krishna and the person Krishna are not different. We may think that Krishna is far, far away, but in fact, Krishna is within us. He is far away, but at the same time, he is the nearest. But even if we think that Krishna is far, far away, his name is present. We can chant Hare Krishna and Krishna will immediately come directly in touch with Krishna, because the name Krishna and the person Krishna are not different. We may think that Krishna is far, far away, but in fact, Krishna is within us. He is far away, but at the same time, he is nearest. But even if we think that Krishna is far, far away, his name is present. We can chant Hare Krishna and Krishna will immediately become available. Krishna is available in this easy way, for which there are no hard and fast rules. We can chant at any time and immediately get Krishna. Just to see the mercy of Krishna. Hare Krishna. Hare Krishna. அதுதான் வந்து பகவான் வந்து ஒரு கருணை கடல். அவர் வேறு, அவர் நாமம் வேறு கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன்னா அவருக்கு வந்து அன்லிமிட்டெட் பொட்டன்சிஸ் இருக்கு. நிறைய வந்து நம்ம வந்து அவருடைய பேர் சொன்னாலே நம்மளுக்கு வந்து எனர்ஜி. சில சமயம் நம்மளுக்கே வந்து சில சமயம் தோணும் இல்லையா? நானும் வந்து 2 வருஷமா நான் வந்து கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஒண்ணுமே ஞாபகமே இருக்க மாட்டேன்றது. நம்ம வந்து எவ்வளவு கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்றோம், சில இதெல்லாம் வந்து ஞாபகமா இருக்க மாட்டேன்றது. சரி, ஏன் இந்த மாதிரி ஞாபகம் இருக்க மாட்டேன்றது அப்படின்றதெல்லாம் நாமளே சில சமயம் வந்து நொந்துப்போம். இருக்கா? ஆமா மாதாஜி, இருக்கு இல்ல? சோ டக்குன்னு வரமாட்டேன்றது, எல்லாம் மறந்து போயிடுறது, ஃபேக்ட்ஸ் எல்லாம் மறந்து போயிடுறது, சொன்னா புதுசா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்றதெல்லாம். சோ அதுக்கு என்ன சொல்ற வராரு அப்படின்னா, நீ எதையுமே இது பண்ண வேண்டாம், நீ வந்து கேளு, அவ்வளவுதான். அது என்ன அப்படின்னா, அந்த கேட்கறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு எனர்ஜி வந்து வருது அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. அது இருக்கா இல்லையா? கேட்கறதுனால மாதாஜி அந்த குறிப்பிட்ட பெயர் மட்டும் வராது மாதாஜி, மீதி எல்லாம் ஞாபகம் இருக்கும். அந்த ஒரு பேரு டக்குன்னு மறந்து போகும். அது எப்படி வரவழைக்கிறதுனே தெரியாது. அந்த ஸ்டோரி பின் பேக்ரவுண்ட் எல்லாம் ஞாபகம் இருக்கும் மாதாஜி. அதுதான் நாங்க மறதின்றது, நம்ம வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் அப்படின்றாரு. இது நம்ம சமயத்துக்கு உதவ மாட்டேங்கிறது மாதாஜி. இல்ல, அது வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு என்ன பண்ணணுமோ, அது பண்ணணுமோ அது வந்து பண்ணணும். அதனாலதான் பாகவதத்தை வந்து கேளுங்க, அடிக்கடி வந்து கேளுங்க, பகவான் நாமத்தை கேளுங்க, கீர்த்தனங்களை கேளுங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதை நம்ம வந்து மறந்து போயிடுறது, ஒண்ணுமே ஞாபகம் இருக்க மாட்டேன்றது அப்படின்றது கவலையே வேண்டாம். ஏன்னா இந்த ஜடபூமியோட அது வந்து ஒரு டிஃபெக்ட். நம்மள மறக்கடிக்கிறது. கிருஷ்ணர் தான் வந்து நம்மளுக்கு வந்து மறதியும் கொடுக்குறாரு, ஞாபகத்தையும் அவர் தான் கொடுக்குறாரு. அதனால நம்ம வந்து அதை பத்தி இது பண்ண வேண்டாம். அதுக்கு வந்து இந்த பாகவத புராணம் கேட்கறதுதான வழிய நம்ம வந்து மனப்பாடம் ஒண்ணும் பண்ண சொல்லல பகவான் அப்படின்றாரு. அவர் மனப்பாடம்னு ஒண்ணு பண்ண சொல்ல. அறிஞர்கள் அதுதான் வந்து சொல்றாரு. பிரபுபாதரும் அதுதான் வந்து சொல்றாரு. அவரோட லெக்சர்ஸ்ல வந்து கேட்கும்போது, யூ நீட் நாட் வரி வை ஐ எம் ஃபர்கெட்டிங் அப்படின்றதெல்லாம் நீ வந்து கவலைப்பட வேண்டியதே இல்லை அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஏன் அப்படின்னா, இப்ப வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் இருக்காரு, ஒய்ஃப் இருக்காங்க. அந்த ஹஸ்பண்டுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 20 வருஷம் ஆயிருக்கும். அவர்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. சார், முதல்ல உங்களுக்கு வந்து உங்க மனைவி என்ன சமைச்சு கொடுத்தாங்க அப்படின்ட்டு கேக்குறாரு. அப்போ அந்த கணவர் வந்து சொல்றாரா, கசக்கி பிழிஞ்சுக்கிறாரு, ஞாபகமே வர மாட்டேன்றது, என்னன்னு தெரியலையே அப்படின்னாரு. சோ அதுக்காக வந்து மனைவி வந்து குக்கே பண்ணலன்னு அர்த்தம் ஆயிடுமா? இல்ல. சோ அவருதான் சொல்றாரு, எனக்கு ஞாபகம் இல்ல, ஆனா இன்னி வரைக்கும் நான் வந்து நல்ல போஷாக்கா ஆரோக்கியமா இருக்கேன் அப்படின்னா அது என் மனைவி சமையல்ல தான் அப்படின்ட்டு. பரவாயில்ல, அப்படியாவது சொன்னாரே இல்லையா? அதுதான் வந்து சொல்றது. அதுதான் வந்து ஒரு எக்ஸாம்பிளா நம்ம எடுத்துக்கணும். நம்மளுக்கு வந்து முதல் நாள் என்ன கேட்டோம் அப்படின்னு ஞாபகம் இல்ல, போன வாரம் என்ன கேட்டோம்னு ஞாபகம் இல்ல, நேத்து என்ன சொன்னாங்கன்றது கூட ஞாபகம் இருக்க மாட்டேன்றது. சோ ஆனா நமக்குள்ள அது ஒரு உத்வேகத்தை கொடுக்கின்றது. அதுதான் இங்க வந்து பகவான் வந்து ஹேஸ் அன்லிமிட்டட் பொட்டன்சி. அவரோட அந்த இதுல இருந்தா நம்ம வந்து வந்திருக்கோம், பகவான் கிட்டே இருந்தா வந்திருக்கோம். பகவான் கிட்டே இருந்து வந்த போது அவர் வந்து என்னைக்குமே நம்மள வந்து கைவிட மாட்டார். அவர் வந்து உனக்கு எவ்வளவு உள்ள போறது அப்படின்றது இல்ல, நீ எவ்வளவுக்குள்ள என்ன ஞாபகம் வச்சுட்டு இருக்கன்றதுதான் ரொம்ப முக்கியமா அவர் வந்து பாக்குறாரு.
அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ அவர் வேற, அவர் ஞாபகம் இது கிடையாது, வேற என்ன அவருடைய நாமம் வேற, அவர் ரூபம் வேற அப்படின்றது கிடையாது. எல்லாமே வந்து கிருஷ்ணர் வந்து கோலோக்கல் தான் இருக்காரு, இங்க எங்க இருக்காரா அப்படின்னா கிடையாது. நம்ம ஈஷோபனிஷத்துல படிச்சோம்ல, தத் தூரே தத் அந்தே அப்படின்ட்டுலாம் வந்து படிக்கிறோம் இல்லையா. சோ அவர் வந்து அருகாமையில் இருக்கின்றார், அவர் தூரமாகவும் இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ யாருக்கெல்லாம் வந்து அவர் வந்து அருகாமையில் இருக்கான்றது அவங்களுக்கு வந்து தெரியும். யாரு வந்து அவர் வந்து தூரமா இருக்காருன்றதும் அவங்களுக்கு தெரியும். இது வந்து உதாரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய பிரகலாத் மகாராஜோட கதை தான். அதுதான் வந்து பகவான் வந்து பிரகலாத் மகாராஜ் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, மத்த பசங்களுக்கெல்லாம், அரக்க பசங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுப்பாரு அவரு. நரசிம்மதேவ் அந்த அந்த அவதார அந்த இதுல வந்து வரும். சோ வந்து அவர் வந்து சொல்லி கொடுப்பாரு, இந்த மாதிரி நீ வந்து எதுக்காக நீ வந்து இங்க உட்காந்துருக்க, நீங்க எல்லாருமே அசுர குல குழந்தைகள் தான், உங்களுக்கு வந்து நீங்க வந்து வேற எதுவும் கத்துக்காதீங்க, பகவானோட நாமத்தை வந்து இப்போத்துல இருந்து நீங்க ஜபிக்க ஆரம்பிங்க. சின்ன வயசுல இருந்தே, சின்னத்துல இருந்தே நீங்க வந்து அவர் அதுதான் வந்து கொடுக்குறாரு. அவரு என்ன அப்படின்னா பவுன்றம் அப்படின்னா, ஆமா, அந்த இதுல இருந்து சின்ன பால்யத்துல இருந்து நம்ம வந்து பகவானுடைய நாமத்தை வந்து சொல்லி பழகணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதனாலதான் சின்ன பசங்களுக்கு எல்லாமே வந்து பகவானுடைய நாமத்தை வந்து கண்டிப்பா வந்து எப்பெல்லாம் வந்து நம்ம உட்கார்றோமோ அப்பவும் பக்கத்துல உட்கார வச்சு பசங்களுக்கு வந்து சொல்லி தரணும். இது வந்து பகவத்கீதை புஸ்தகம் அப்படின்றது வந்து சொல்லி தரணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்பதான் பசங்களுக்கு வந்து ஞாபகம் வரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன்னா கொஞ்ச நாள் ஆனா கூட அவங்க வந்து திருப்பியும் வந்து நம்ம கிட்ட வந்து திரும்பி வருவாங்க அப்படின்றதையும் வந்து, இது வந்து என்ன அப்படின்னா பகவான்கிட்ட பகவான் நம்ம பேர்ல எவ்வளவு கருணை காட்டுறாரு அப்படின்றது நமக்கு. அதுதான் இங்க வந்து வந்து காலையில பாகவதம் படிக்கிறோம் மாதாஜி, எவ்வளவு நாள் படிக்கிறோம், அவ்வளவு ஞாபகம் இல்ல. ஆனா மெயினான கருத்துக்கள்லாம் ஞாபகம், கருத்துக்கள்ன்றதாலே போதும். முக்கியமா என்ன அப்படின்னா முதல்ல பாகவத கிளாஸுக்கு வர்றதுனால எவ்வளவு எனர்ஜி கிடைக்குது மாதாஜி எங்களுக்கெல்லாம் சொல்றேன். நம்மளே கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம முன்னாடி எப்படி இருந்தா இப்ப எப்படி இருக்கும் அப்படின்றது கம்பேரிசன் பண்ணும்போது நம்மளுக்கு வேற யாருமே கம்பேர் பண்ண வந்த, நான் முன்னாடி எப்படி நான் இப்ப எப்படி இருக்கேன் அப்படின்றத கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது டிஃபரன்ஸ் வந்து தெரியும். கிளாஸ் மிஸ் பண்ணோம்னா ஐயோ ஏதாவது போயிடுமோ, ஏதாவது நல்ல விஷயம் போயிடுமோ அப்படி தோணுது மாஸ்டர்ஜி. கிளாஸ் மிஸ் பண்ணவே மனசு வர்றது இல்ல. இங்கெல்லாம் எந்தெந்த சமயத்துல பகவான் பத்தியான கூட எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்கு, நமக்கு சக்தியே இல்லாத மாதிரி இருக்கு. ஆமா, அதுதான் வந்து நம்ம வந்து இங்க இது பண்றோம். அதான் பகவான் வந்து பகவான் ஈஸியா அடையணும் அப்படின்னா அவருடைய நாமங்கள் வந்து சொல்லி, இதுதான் ஈஸி. பகவான் கிருஷ்ண இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு தான் சொல்றது, எனக்கு வேற எதுவும் மந்திரம் தெரியாது, ஹரே கிருஷ்ணா தான் தெரியும், வேதங்கள்லாம் எனக்கு தெரியாது அப்படின்ட்டுதான் வந்து சொல்றது. வந்து அவரே அப்படி சொல்லும் போது, எல்லாம் தெரிஞ்சவர் அவரே அப்படி சொல்லும் போது நம்ம எல்லாம் வந்து எப்படின்னு சொல்லி நம்மள நினைச்சு பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணன். தேர்ஃபோர் சைத்தன்யா. யார் படிக்கிறீர்கள்? Therefore Chaitanya. Kannada Mataji நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ண மதாஜி. எனவேதான் சைத்தன்ய மகாபிரபு ஏதாத்ருஷி தவ கிருபா பகவன் மமாபி துர்தைவமீத்ருஷம் மிகா ஜனினானுராகஹ. அதாவது போற்றுதற்குரிய பகவானே, உம்மை தொடர்பு கொள்வதற்குரிய இது போன்ற ஏராளமான வசதிகளை நீர் எங்களுக்கு வழங்கியுள்ளீர். ஆனால் அவற்றின் மீது பற்றில்லாத ஒரு துரதிருஷ்டசாலியாக நான் இருக்கின்றேன். பல்வேறு விஷயங்களில் நான் பற்றுடையவனாக இருக்கின்றேன். ஆனால் ஹரே கிருஷ்ணா என்று உமது நாமத்தை ஓதுவதில் பற்றில்லாதவனாக இருக்கின்றேன். இது எனது துரதிருஷ்டமே ஆகும் என்று கூறுகிறார். கிருஷ்ணரை போன்றே சர்வ சக்தியுடைய அவருடைய நாமத்தின் உன்னத ஓசையினால் அவர் நம் முன்னே காட்சியளிக்கும் அளவிற்கு பரந்த மனமுடையவராக இருக்கின்றார். நாம் அந்நாமத்துடன் தொடர்ந்து தொடர்பு கொண்டோம் என்றால் கிருஷ்ணருடைய வரங்களினால் நாம் சகல நன்மைகளையும் அடைய பெறுவோம். இருப்பினும் நாம் ஹரே கிருஷ்ணா என்று ஓதுவதிலும் சிறிதும் நாட்டமின்றி இருக்கின்றோம். என்னே நமது துரதிருஷ்டம். எது எப்படி ஆயினும் ஒரு பக்தன் ஆபத்துகளினாலோ சரிவுகளினாலோ இடர்களினாலோ துன்புறுவதில்லை. மாறாக அவன் அவற்றை வரவேற்கின்றான்.
ஏனென்றால் சரண் புகுந்த ஆத்மாவான அவன் ஆபத்துகளும் கொண்டாட்டங்களும் பரிபூர்ணர் கிருஷ்ணரின் வெவ்வேறு வெளிப்பாடுகள் என்பதை நன்கு அறிவான். வேத இலக்கியமான சாஸ்திரங்களில் எதிரெதிரான தர்மமும் அதர்மமும் கடவுளின் முன்பகுதியும் பின்பகுதியும் ஆகும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகையால் கடவுளின் முன்புறத்திற்கும் பின்புறத்திற்கும் இடையே ஏதேனும் வேறுபாடு உள்ளதா? கடவுள் பரிபூர்ணமானவர். ஆதலினால் ஒரு பக்தன் செல்வத்தினால் திளைத்தாலோ அல்லது ஆபத்தில் தவித்தாலோ இரண்டுமே கிருஷ்ணர் என்று அறிந்து கொள்வதால் துன்புறாது இருக்கின்றார். ஒரு பக்தன் வந்து எப்பவுமே வந்து பகவானுடைய நாமத்தை வந்து சொல்லிட்டே இருக்கணும். அவனுக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னா, ஏன் அதிர்ஷ்டம் இல்ல, இது வந்து அவனாலேயே ஆகப்படுகின்றது. இப்ப அதுதான் வந்து காலையில NND பிரபு கூட அதான் வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா, நம்ம வந்து கான்சென்ட்ரேட்டடா நம்ம வந்து எதுவுமே வந்து பண்ணலாம். எனக்கு வந்து பகவானுடைய நாமம், அதாவது ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை வந்து நம்ம வந்து சொல்லும் போது நம்மளுடைய இது வந்து நாக்கு வந்து மந்திரத்தை வந்து சொல்லணும். காது வந்து அந்த என்ன மந்திரம் சொல்றோமோ அது வந்து கேட்கணும். மனசு வந்து அதை உள்வாங்கிக்கணும். இது மூன்றும் வந்து சைமல்டேனியஸா நடந்தது அப்படின்னா நம்மளுடைய சாண்டிங் வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து கிருஷ்ணருக்கு வந்து போகும். அப்படி இல்லை அப்படின்னா திருப்பி நம்ம வந்து பண்றதையே தான் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ ஏன் வந்து பகவான் திருப்பி வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஈஷோபநிஷத்துல ஃபர்ஸ்ட் இதுவே வந்து அதுதான் வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே அந்த ஸ்லோகம் தான் வந்து சொல்றாரு. அதாவது ஈஷாவாஸ்ய இதம் புண்ணியம் சொல்றோம் இல்லையா, அந்த இதுல வந்து பகவான் தான் வந்து எல்லாருடைய ஜகத்லயும் ஜகத் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவரு தான் வந்து ஜகத்துக்கே உரிமையாளர். அவரை வந்து நம்ம எப்போ கெட்டிமா வந்து பிடிக்கணும், விடக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஏன்னா இது எல்லாமே நம்ம அதை விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து துரதிருஷ்டம் தான் நிறைய வந்து நம்மளை வந்து சேரும். அவரை பிடிச்சோம் அப்படின்னா அவருடைய கருணை நம்மளுக்கு வந்து வரும் அப்படின்ட்டு சொல்றோம். அடுத்தது வந்து ஒரு ஆபத்துல இருந்து ஒரு பக்தன் எப்படி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தமிழ்ல என்கிட்ட இல்ல, பாகவதம் புக் தான் இருக்கு. இங்கிலீஷ்ல படிச்சுட்டுங்களா? அதோ இங்க இது படிக்கிறல, இந்த டிவோட்டி. Devotee, however, devotee, however, is never disturbed by dangers, rivers, or calamities. Rather, he welcomes them because he is a surrendered soul. He knows that both dangerous and festivals are but different demonstrations of Krishna, who is absolute in the Shastra. The Vedic literature, it is said that religion and irreligion, which are complete opposites, are merely the front portion and the back portion of God. But is there any difference between God's front and God's back? God is absolute, and therefore devotee either in opulence or in danger is undisturbed, knowing that both of these are Krishna. சரண்டட் சோலுக்கு, அதாவது ஒரு டிவோட்டியா இருக்கக்கூடியவருக்கு வந்து ஃப்ரண்ட் பேக்ன்றதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து ஒன்றாக தான் வந்து இருக்கு. எப்படி வந்து மதம் அல்ல அப்படின்றது இருக்கோ, அது ரெண்டுமே வந்து ஆப்போசிட் தான். பட் இருந்தாலும் அது வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதுதான் வந்து முன்னும் பின்னுமான பகவானுடைய முன்னும் பின்னும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. டிவோட்டிக்கு வந்து அதை பத்தி எதுவுமே வந்து இது இல்லை. ஏன்னா ஒரு பக்தனுக்கு வந்து பகவான் எப்பவுமே வந்து பாதுகாப்பு அளிப்பார். Hare Krishna. When a devotee is in danger, Hare Krishna Mataji. When a devotee is in danger, when a devotee is in danger, he thinks now Krishna has appeared before me as a danger. In his form of Nismadara. Narasimhadeva. Sorry, Narasimhadeva. The Lord was dangerous to the demon. Hiranyakashipu, but the same Narasimhadeva was the supreme friend to the devoted Prahlada Maharaja. God is never dangerous to the devotee, and the devotee is never afraid of dangers because he is confident that the danger is but another feature of God. Why should I be afraid? The devotee thinks, I am surrendered
to him. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இது வந்து என்ன அப்படின்னா, ஒரு டிவோட்டியே வந்து பகவானை பார்த்து பயப்படுறது இல்லை அப்படின்னா, எக்ஸாம்பிளா வந்து நரசிம்மதேவர் வந்து கொடுத்திருக்காங்க. யார் வந்து பகவானை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னா இரண்யகசிபு தான். இரண்யகசிபு தான் அவர் தூண்ல இருந்து வந்துட்டு அப்புறம் அவருடைய நடுங்கிடுறாரு. ஆஹா, நம்ம கேட்டது அத்தனையும் முன்னாடி நிக்கிறாரு அப்படின்ட்டு. ஆனா அவருடைய ஃப்ரெண்டு நரசிம்மதேவருடைய ஃப்ரெண்டு வந்து பிரகலாத் மகாராஜ், அவர் வந்து அவரை பார்த்து வந்து பயப்படவே இல்லை. அதுதான் வந்து பகவான் வந்து சொல்றாங்க. பகவானுக்கு வந்து பக்தன் வந்து இது பக்தனுக்கு வந்து பகவானை பார்த்து பக்தன் வந்து பயப்படுவது வந்து கிடையாது. பகவான் எப்பவுமே வந்து ஆசையா இருக்கக்கூடியவர் பக்தன் கிட்ட. அதே மாதிரி பக்தனும் வந்து பகவான் கிட்ட வந்து ஆசையா இருக்கு. ஏன் அப்படின்னா பகவான் கிட்ட எல்லாருமே இவங்க வந்து சரண்டர். யாரு? பக்தர்கள் அத்தனை பேரும் வந்து பகவான் கிட்ட சரண்டர் ஆனதுனால அவங்கள பார்த்து பகவானை பார்த்து பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதனால குந்தி தேவி என்ன சொல்றாங்க? Therefore Kunti Devi Vivada Santu that there be a calmates calamities Vivada Santu Ta Saswat. Let all these calamities happen again and again, because she knows how to remember Krishna at time of danger. She is welcoming danger. My dear Lord, he says, I welcome dangers because when danger comes, I can remember you. When Prahalada Maharaja's father was putting him into dangerous predicaments. Prahalada was always thinking of Krishna. So if we are put into dangerous position and the danger gives us an impetus to remember Krishna, that he welcome, oh, I am getting this opportunity to remember Krishna. Why is the welcome? It is welcome because seeing Krishna or remembering Krishna means advancing in spiritual life, so that we will not have to suffer any more of these dangers. தக்வாதேஹம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோ அர்ஜுனா அப்படின்ற 4.9 ஸ்லோகத்துல. அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல எப்படி என்னதான் துன்பங்கள்லாம் வந்தாலும் நீ எங்க என்ன மாம் நைதி மாம், அதுதான் வந்து எங்கிட்ட வந்து சரணடைஞ்சிரு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர். If one becomes advanced in Krishna consciousness, the result will be that after giving up the body, one will not have to take birth again in this material world. Punarjanma naiti. This is to be decided. Hare Krishna Mataji. ஆமா, இதுதான் வந்து எல்லாரும் வேண்டணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இப்ப குந்தி தேவி என்ன சொல்றாங்க? இது எல்லாமே எனக்கு வந்து தெரியும். இப்ப வந்து எனக்கு வந்து நிறைய வந்து துன்பங்கள் வர வர நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நிறைய வந்து பகவான் வந்து நினைச்சுட்டே இருப்பேன். பகவான் வந்து எனக்கு வந்து துன்பங்கள் நேரத்துல வந்து நிறைய வந்து பகவான் ஞாபகம் வந்துட்டே இருக்கும். எப்படி வந்து பிரகலாத் மகாராஜ் வந்து அவருடைய அப்பா வந்து துன்பங்கள் நிறைய கொடுத்திருந்தா கூட என்ன பண்றாரு, அவரு பகவானை தான் வந்து ஃபுல்லா கெட்டியமா வந்து படிச்சுட்டு இருந்தாரு. அதனால கிருஷ்ணரை நினைச்சுட்டு இருந்தா நம்மளுக்கு வந்து எந்த விதமான துன்பங்களும் நம்மளை வந்து ஒண்ணுமே பண்ணாது. அதுதான் வந்து சொல்றாரு தியக்த்வா தேகம் புனர்ஜென்மம். சோ இந்த ஜென்மம் வந்து புனர்ஜென்மம், அதாவது மீண்டும் மீண்டும் பிறக்கிறதுக்கு நீ என்ன பண்ணு அப்படின்னா நைதிமாம் என்னை வந்து சரணடைஞ்சிரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. என்ன சரணடைஞ்சாச்சு அப்படின்னா நீ எங்கிட்டயே வந்துருவ. அதுதான் வந்து எல்லாருமே வந்து விருப்பப்படணும் அப்படின்ட்டு குந்தி தேவி வந்து ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Padikitama Mataji. Padinga. Suppose I am very comfortable at the present moment. My body may be comfortable, but there will be death and then another birth. After giving up my present body, if I get the body of a cat or a dog, what is the meaning of my comfortable position? Death is sure, and after death, one must surely accept another body. We may not know what kind of body we shall get, but we can know from the
Shastra, the Vedic literature, the Shastra says that according to our particular mentality, we will get a particular kind of body. Although I may be in a comfortable position, if I keep myself in the mentality of a dog, I shall get my next life as a dog. Therefore, what is the value of the comfortable position? I may be in a comfortable position for 20 years, 30 years, 50 years, or at most 100 years. Yes, if I, when I give up this body, my mentality causes me to become a cat, a dog, or a mouse. What is the benefit of this comfortable position? But people do not consider this. They think, especially in the present age, I am now in a comfortable position. I have enough money and a good estate. I have ample comforts and enough food. When this body is finished, I am not going to take birth again. So as long as I am living, let me enjoy life. This is the modern philosophy of hedonism, but it does not correspond to the facts. Hare Krishna. Hare Krishna. இதான் நம்மளுடைய என்ன ஓட்டங்கள் தான் நம்ம அடுத்த பிறகு வந்து முடிவு பண்ணோம். சொல்லணும் சில சமயம் என்ன வந்து படிக்கிறது அப்படின்னா அந்த யாரு அப்படின்னா நாமதான் அப்படின்னு ஒருவர் வந்து இன்னொருத்தருக்கு வந்து துன்பம் மாதாஜி பிரேக் ஆகுது. கேக்கல மாதாஜி, ஒண்ணுமே கேக்கல மாதாஜி. கேக்கல மாதாஜி. இல்ல அவங்களுக்கு அங்க ப்ராப்ளம், நெட்வொர்க் ப்ராப்ளம். நான் காதுல விழுதா கொஞ்ச நேரமா கேக்கல, நேரவே கேக்கல, போயிட்டு வருது. சென்னையில மழை போல, மழை நெட்வொர்க் ப்ராப்ளம். கேக்குறதா? இப்பதான் கேக்குது. ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் a second போயிட்டு வந்தது. ஃபிராக்ஷன் ஆஃப் a secondல வந்து கரண்ட் போயிட்டு வந்தது. அதுதான். ஹரே கிருஷ்ணா. அதுதான் வந்து சொல்றாங்க. அப்போ பகவான்கிட்ட போய் வந்து சொல்றாரா, இவர் வந்து அங்க ஒரு அநியாயம் நடந்துட்டு இருந்தது ஒரு பொண்ணுக்கு, இவர் வந்து கண்டும் காணாம அவர் வந்து போயிட்டாரு அப்படின்ன உடனே பகவான் சொல்றாரு, ஓகே அவங்ககிட்ட இருந்து 2.5 வந்து கட் பண்ணிட்டு கண்ணுல இருந்து அப்படின்னாரு. அந்த கண்ணு இருந்து என்ன பிரயோஜனம், அது 2.5 கட் பண்ணு, அதனால 2 இது வந்து கம்மியா இருக்கும் நம்மளுக்கு. நிறைய வந்து அந்த மாதிரிதான் வந்து ஒரு இதுவா வந்து சொல்லும் போது ஒன்னொன்னு இது பண்ணு பகவான் வந்து சொல்லுவாரு. சோ நாம பண்ண காரியத்தினால நம்ம இப்ப வந்து சஃபர் பண்றதே வந்து நம்ம பண்ண காரியத்துக்கு தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனால நம்ம எப்பவுமே வந்து இந்த பிறப்பு இறப்பு அப்படின்றது வந்து மீண்டும் மீண்டும் நம்மளுக்கு ஏன் வருது அப்படின்னா நம்ம பண்ணின காரியத்தினால்தான் அந்த பிறப்பு இறப்பு அதெல்லாம் வந்து வருது அப்படின்ட்டு வந்து நம்ம விதைச்ச விதையதான் அறுவடை பண்றோம். ஆமா ஆமா அதுதான் மாதாஜி. ஹீரோனிசம்னா என்ன மாதாஜி? தெரியலமா, அதுதான் நான் அதான் தெரியுதா உங்களுக்கு வந்து ஸ்கிரீன் தெரியுதா? இப்ப தெரியுது, இப்ப தெரியுது மாதாஜி. அதுதான் வந்து இது சொல்றாங்க. வேற என்ன சொல்லணும்னு நினைச்சேன், ஒரு கதை மறந்து. இல்ல philosophy of hedonism. philosophy of hedonism. அது என்ன hedonism? கதை சொல்லிடுங்க மாதாஜி. என்ன அந்த கதை? அதே ஞாபகமா இருக்கு. இது எதுக்குதான் சொல்லணும்னு இருந்தேன் நான் என்ன இதுவா பறக்கிறது அப்படின்ட்டுன்னு ஒரு தடவை வந்து மாயை பத்தி, இந்த மாயில வந்து சிக்குன்றாரு. இவர் நாரதர் என்ன பண்றாரு, பகவான்கிட்ட போறாரு. போய் பகவானே எனக்கு வந்து நீங்க எனக்கு ஒரு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு. என்ன சந்தேகம் சொல்லுப்பா அப்படின்னு. பகவானே மாயின்னா என்ன சொல்லுங்களேன்
அப்படின்னு. ஓ அப்படியா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, நீ போய் அந்த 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 குடிசையில போயிட்டு ஒரு இது சொம்புல வந்து தண்ணி வாங்கிட்டு வா அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து அனுப்புறாரு நாரதரை. அதுக்கு என்ன போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போறாரு. பூமிக்கு வராரு. ஓ இட பூமிக்குதான் அவர் வராரு. வந்தா நான் ஒரு முனிவர் அந்த இதுல வந்து ஆஹ் அந்த வாசல்ல போய் கேக்குறாரு அவரு, இந்த மாதிரி எனக்கு வந்து தண்ணி தாகமா இருக்கு, அந்த எனக்கு வந்து தண்ணி கொடுங்க அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது உடனே அந்த முனிவர் வந்து சொல்றாரு, தன்னோட பொண்ணை கூப்பிட்டு தண்ணி வேணுமா, நீ வந்து அவருக்கு வந்து கொண்டு கொடு அப்படின்னு உடனே அந்த பெண் வந்து கொண்டு கொடுக்குறான். கொண்டு கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வந்து அந்த பொண்ணை பார்த்து மயங்கிடுறாரு. அப்படி இப்போ என்ன முனிவர்கிட்ட வந்து நாரதர் வந்து கேக்குறாரு, என்ன முனிவரே இவங்க யாரு அப்படின்னு. இவங்க என் பொண்ணு, என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகல, எனக்கு வந்து பணமும் கையில் இல்ல, யாரு பண்ணிப்பாங்க அப்படி இப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாங்க. அப்ப நாரதர் வந்து சொல்றாரு, நீங்க வந்து தப்பா எடுத்துக்கல அப்படின்னா நான் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா அப்படின்ட்டு கேட்கிறாரு. ஆஹா, உங்களை போற ஒரு மகான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் பொண்ணு ரொம்ப வந்து கொடுத்து வச்சிருக்கணும், அதனால நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நன்னாள் பார்த்து கல்யாணத்தை பண்ணிடுறாரு. கல்யாணத்தை பண்ணி நான் குழந்தைங்க இல்லாம வந்துடும். அந்த மனைவி வந்து அந்த மனைவி அப்படின்ற சொல்லுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணமாக இருந்தாங்களா. கணவர் வந்து என்ன சொல்றாரோ அதுதான் வந்து கேட்டு இருப்பாங்களா, வேற எதுவுமே வந்து பதில் எதுவுமே வந்து பேச மாட்டாங்களா. இது வேணும் அது வேணும்னு வந்து கேட்க மாட்டாங்க. அவர் என்ன சொல்றாரோ அது பிரகாரம் வந்து அவங்க இருந்துருந்தாங்க. ஒரு நல்ல வாழ்க்கை வந்து நாரதருக்கு வந்து போயிட்டு இருக்கு. திடீர்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊர்லயே வெள்ளம் வந்துருச்சு, நல்ல பெரும் வெள்ளமா வந்துருச்சு. வெள்ளம் வந்த உடனே இந்த குடிசை எல்லாமும் வந்து வெள்ளம் வந்த உடனே இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவருக்கு என்ன பிடிப்பாரு, அவரு செல்வத்தெல்லாம் நகை நட்டு எல்லாமே அவரு இதுல போட்டுட்டாரு, மூட்டையா கட்டி தன் தோல்ல வந்து கட்டிட்டாரு. அவரு ஒரு பக்கம் மனைவி வந்து பிடிச்சுட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் 3 குழந்தைங்களை வந்து பிடிச்சிட்டு இருக்காரு. பிடிச்சிட்டு அப்படியே நீந்திட்டு வரலான்னு பாக்குறாங்க. இதோட தண்ணியோட வேகத்துல என்ன ஆகுது அப்படின்னா தோல்ல கட்டிட்டு இருந்த அந்த நகை அத்தனையும் வந்து போயிடுது. ஆஹா சரி போட்டோம், போ நகை போயிடுது, ஐயோ நகை போயிடுச்சேன், நான் எப்படி இருப்பேன், வாழ போறேன் அப்படின்ட்டு எல்லாம் வந்து அந்த நாரதர் வந்து அழறாரு. அப்புறம் வந்து சரி போ, அது போகட்டும், இவங்களாவது இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களையாவது வந்து பிடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை வந்து பிடிக்கிறாங்க. வேகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு அந்த தண்ணியோட வேகம் வந்து அவ்வளவு ஜாஸ்தியா இருந்ததுனால ஒரு பசங்களா வந்து அந்த தண்ணியில வந்து அடிச்சுட்டு போறாங்க. கடைசியா வந்து ஓகே மனைவியாவது இருக்காங்களே நம்மளோட சப்போர்ட்டுக்கு அப்படின்ட்டு பாத்தீங்க, அவங்களும் வந்து அந்த தண்ணியில வந்து அடிச்சுட்டு போயிட்ட அப்புறம் அந்த தண்ணி நிதானமா ஆகும்போது என்ன நீ வந்து அவர் வந்து வேண்டாராம் மாதிரி, பகவானே என்ன நீ இந்த மாதிரி வந்து எனக்கு எல்லாமே நீ வந்து கொடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துட்டியே, உனக்கு கருணை இல்லையா, இந்த தண்ணி வந்து அப்படின்னோட டக்குன்னு ஞாபகம் வந்துருத்தா அவருக்கு, தண்ணியில் இதெல்லாம் போயிடுது இல்ல, ஆஹா நம்மள வந்து தண்ணி கேட்டாரு, நம்ம என்ன இங்க வந்து மாட்டின்னு இருக்கோம்ட்டு நேரா போறாரு பகவானுக்கு தண்ணி எடுத்துன்னு போறாரு. என்ன நீ தண்ணி எடுத்துன்னு வரேன்னு போன, நீ இத்தனை நாள் கழிச்சு வரையே அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து கேக்குறாரு. எனக்கு இப்ப புரிஞ்சு போயிடுது பகவானே, மாயைன்னா என்னன்னு புரிஞ்சு போயிடுது, இதுதான் ஜடபூமியில இருக்கக்கூடிய மாயையா, எனக்கு வேண்டவே வேண்டாம் இந்த மாதிரி எல்லாம், என்ன முதல்ல வந்து அந்த துன்பத்துல இருந்து என்ன காப்பாத்துங்க அப்படின்ட்டு வந்து அவர் வந்து வேண்டுறாராம். இதேதான் வந்து இந்திரனுக்கும் அப்படிதான் ஆச்சு. இந்திரனுக்கு சாபம் கொடுத்துட்டாரு, இந்த மாதிரி நீ வந்து பன்றியாக போக கடவுது. அவர் வந்து பன்றியா வந்து இருந்துட்டு இருந்தாரு. பன்றியா இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா அவர் அந்த இதுல இருந்து பிரம்மா வந்து என்ன பண்றாரு, நீ என்னடான்னா பன்றி லெவல்லயே இருந்துட்டு இருக்கே, எனக்கு வந்து நிறைய வேலையெல்லாம் விட்டு போயிடுது, அதனால நீ வந்து நீ கிளம்பி வா அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவர் வந்து சொல்லிட்டாரு, எனக்கு வந்து குழந்தை இது மனைவி இருக்கா, பேரன் இருக்கா, பேத்திலாம் எல்லாம் நிறைய இருக்கு, என்னாலாம் இனிமேல் வர முடியாது அப்படின்ட்டு வந்து அவரு வந்து சொல்றாங்க. அப்ப அவர் அதை சொல்றாரு, இந்த ஜடபூமிக்கு வந்து அந்த ஆசை வந்து ஏற்படுறது இல்ல, அந்த ஜடபூமியோட சாபம் அப்படின்ட்டு வந்து அவருக்கு சொல்றாரு. ஜடபூமிக்கு வந்து ஆசை அப்படின்றது எல்லாருமே வந்து கட்டி வைக்கும் அப்படின்றாங்க. ஸோ அதுதான் என்ன, ஏன் அப்படின்னா அவர் வந்து எப்பவுமே வந்து அந்த சாக்கடை பத்தியே நினைச்சுட்டு, அதனாலதான் அவருக்கு வந்து பன்றியாக போக கடவுது அப்படின்ட்டு வந்து அவருக்கு வந்து பண்ணியாச்சு. அந்த மாதிரி சோ யாரெல்லாம் வந்து என்ன மாதிரி திங்கிங்ல இருக்காங்களோ அந்த மாதிரி திங்கிங்ல அவங்களுக்கு வந்து இதுவாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் 2 கதை சொல்லிட்டேன்.
The hedonism கேட்டீங்கல்ல, philosophy of hedonism. This is the modern philosophy of hedonism, but it does not correspond to hedonism அப்படின்னா என்ன மataji? ஜெயஸ்ரீ மataji, சொல்லுங்க மாதாஜி. நீங்க ஏதாவது சொன்ன வந்தாளா? இல்ல மாதாஜி, நான் சொல்லல மாதாஜி, வேற மாதாஜி ஏதோ கேட்டுட்டு இருக்கா. தமிழ்ல என்ன போட்டிருக்காரு? தமிழ்லதான் போட்டிருந்தேன் என்ன கொடுத்திருக்கு அப்படின்னு. மாதாஜி நாரதர் பிரம்மச்சாரி தானே மாதாஜி? அதான் சொல்றேன், பகவான் பண்ற லீலை தான். அதாவது பகவான் இருக்காருல்ல, அவரு என்ன வேணாலும் பண்ண வைப்பாரு. அவரு ஏதோ ஒரு லீலை தான், பகவானுடைய லீலை. அவரு மாயைக்கு உட்படுத்தி அவர் வந்து சொல்ல மாட்டாரு புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்க போறது இல்ல, அனுபவப்பட்டான்னு வச்சுக்கோங்களேன் புரிஞ்சுட்டு. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ இங்க வந்து ஹிடோனிசம் அப்படின்னா the belief that pleasure இருக்கா மாதாஜி? இருக்கு இருக்கு. என்னங்க மாதாஜி? குந்தியின் போதனையாகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் இங்க வந்து. சோ இங்க வந்து hedonism is the belief that pleasure or the absence of pain is the most important principle in determining the morality of a potential course of action அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. pleasure அப்படின்னா anything can be a pleasure. இப்ப வந்து ஒரு அம்மா வந்து தன் வயித்துல குழந்தை வச்சுட்டு இருக்காங்க, அந்த அம்மா வந்து போதைப் பொருளுக்கு அடிமையா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க வந்து சொல்லவே வேண்டாம், அந்த அம்மாவோட குழந்தை வந்து நிச்சயம் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாக தான் அவன் வந்து பிறப்பான் அப்படின்றது நம்ம வந்து சொல்லலாம். அது மாதிரிதான் இங்க வந்து சொன்னாங்க, pleasure or the absence of pain is the most important principle in determining the morality of the potential course of action. அதாவது நம்மளுடைய நம்ம கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன்ல வந்து நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள்ல வந்து பிளஷர் இருந்தாலும் சரியா பெயின் இல்ல அப்படின்னாலும் எது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நம்மளுடைய மொராலிட்டி. அதாவது நம்ம எப்படி வந்து எந்த இதுலயும் வந்து நம்ம வந்து நம்மளுடைய மொராலிட்டின்ற தமிழ்ல என்ன சொல்றது, நேர்மை தன்மையா, நேர்மை தன்மையை வந்து விடக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. when this body is finished, I am not going to take birth again. as long as I am living, let me enjoy life. அதுதான் இந்த காலத்துல தற்காலம். this is the modern philosophy. நான் வந்து அடுத்த ஜென்மா நான் பிறக்க போறேன்னா என்னன்றது எனக்கு தெரியாது, பட் இருந்தாலும் இப்பவே நான் என்ஜாய் பண்ணிடுறேன். இப்பதான் அதுதான் சொல்றாங்க, அதுதான் வந்து மாடர்ன் பிலாசபி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏதோ ஒண்ணு துன்பமோ இதுவோ அடுத்த ஜென்மால தானே அனுபவிக்கிறேன், இப்ப நல்லா தானே இருக்கேன் அப்படின்ற ஒரு இது. ஆனா நம்ம அடுத்த ஜென்மா எடுக்கும் போது அதை பத்தி நம்ம வந்து திங்க் பண்ணிட்டே இருக்கோம். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ இது கொஞ்சம் தான் இருக்கு, பட் இருந்தாலும் டைம் ஆயிடுது. பாஞ்சகல்ப தர்பேஷ கிருபா சிந்தேபிச்ச பதித்னாம் பாவனேபி வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा उषा माताजी, प्रणाम्स माताजी. हरे कृष्णा हरे कृष्णा उषा माताजी, प्रणाम्स माताजी. हरे कृष्ण. हरे कृष्णा माताजी. नमस्कार माताजी. हरे कृष्णा नमस्कार माताजी. हरे हरे कृष्णा माताजी. प्रणाम माताजी. प्रणाम्स जय श्री माताजी. प्रणाम्स. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. माताजी हरे कृष्णा. कृष्ण पुष्प माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. प्रणाम. कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी.